ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்எஃப்டி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோல்டு ஃபீவர். இதுக்கு பார்த்தோன்னா ஹோம் ரெமடிஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் ஃபீவர் எப்படி வருதுன்னே சொல்ல முடியலைங்க. அப்படி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா சீசன் மாறதுனாலையும் வருது. ஸோ மற்றவங்கிட்டேருந்து வர இதுவும் மூலமாகவும் ஃப்ளூ பார்த்தோன்னா ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய இருக்குது. இதுக்கு பார்த்தோன்னா நம்ம ஹோம் ரெமடிஸ் ஃபாலோ பண்ணால் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலான்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் வாங்க. அது என்னென்ன தேவைன்னா இஞ்சி, துளசி, ஜீரகம், மிளகு எடுத்துங்க. இது நாலுமே பார்த்தோன்னா ரொம்ப நல்லது. இரும்பலும் குறையும், சளியும் அதுக்கேற்ற மாதிரி குறையும், ஃபீவரும் கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியை பாயில் பண்ணிக்கங்க. பாயில் பண்ணிவிட்டு அதாக கூட ஒரு அரை டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கங்க. சால்ட் பார்த்தோன்னா லோ பிபியாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். டீஹைட்ரேட் ஆனால் கூட இதை குடித்தோன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்டபுள்னஸ் இருக்கும், பெட்டராக ஃபீல் பண்ணலாம். அதுக்கப்புறம் துளசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் அதிகமாகவே ஒரு 1 இன்ச் அந்தளவுக்கு ஆட் பண்ணிங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் ப்ளஸ் அரை டீஸ்பூன் மிளகு போட்டுங்க. போட்டு நல்லா கொஞ்சம் பாயில் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது பார்த்தோன்னா உங்களுக்கு பார்த்தோன்னா கலர் சேஞ்ச் ஆகும், நல்லாவே உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு பாயில் பண்ணுற அளவுக்கு வெயிட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கலர் நல்லா டிஃப்ரென்ஸ் ஆகுது, நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ பார்த்தோன்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி கிளாஸில் ஊற்றி குடிங்க. காலையில் ஈவினிங் 2 வேளை குடித்தாலே போதுமானது. இது குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸே தெரியும். ஸோ பார்த்தோன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.